சரி வெளியே இருந்தாச்சா. ஆனால் இதில் தான் தாறுமாறு, இதுலேயும் தாறுமாறாக பண்ணிட்டாங்க. முதல்ல நம்ம வந்து இந்த ஜோனுக்கு போய்டுவோம், க்ரீன் ஜோனுக்கு. ஏதோ க்ரீன் கலர் க்ரீன் ஜோன், இது பேர் என்னன்னு தெரியல. ஏதோ நம்மளுக்கு ஸ்கேட் போர்டு கூட கொடுத்துருக்கானுங்க, பொட்டி கடை ஏதோ கொடுத்துருக்கானுங்க. ஏதாவது வாங்கலாம் போல். இந்தமாரி இந்த புல்லட்ஸ் மாரி இருக்குதுல்ல, அதை வச்சு அந்த ஹீல்ஸ் பண்ணி எதாவது வாங்கலாம். அந்த முதல்ல அந்த புஷ்வானம் தான் இருந்துச்சு, இப்போ அதில் இந்த டைஸ்லாம் கொடுத்துட்றானுங்க. டைஸு அதுக்கப்புறம் என்ன இருக்கிறாரு, இங்கே தான் இது பொட்டிக்கடை. டைஸு ஹேமரு கொடுத்துட்டானுங்க. நம்மக்கிட்ட 3 முண்டை இருக்குது. நம்ம வந்து புஷ்வானம் வாங்கிப்போம், 3 புஷ்வானம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராட்டினத்தை கொடுத்துருக்காங்க. ஐயோ ராட்டினம் இப்போ பார்த்தீங்களா, எதாவது ராட்டினம் நம்ம இதை இங்கே பார்த்துக்கலாம். காசுலாம் எங்கடா, காசில் இருக்குமே அதெல்லாம் எங்கே? பெருசாக மாற்றிட்டாங்க இந்த லாபியே. இந்த ட்ரைனிங் லாபியே ஃபுல்லாக பெருசாக மாற்றிட்டானுங்க. இப்போ ராட்டினத்தை சுற்றி கட்டாங்களே. ஏம்மா இப்படிடா. இந்த என்ட்ரை கொடுத்துடணும். என்ட்ரை கொடுத்தா நம்ம அப்படியே ஏற்றிட்டு போகலாம். இதை இங்கே நிற்கிறாங்க பாருங்கள். சரிதா, இப்போ நான் ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு உங்களுக்கு கட் பண்ணிட்டு ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வரேன்.